भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सतोम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपधमया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे हरे कृष्ण कृष्णा हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे कृष्णा हरे राम हरे हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे எல்லாரும் ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र चंद्र जय जय गौर भक्त भक्त वृंदा वृंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री चंद्र चैतन्य जय नित्यानंद नित्यानंदा जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र जय चंद्र जय गौर भक्त भक्त वृंद वृंदा ओके भगवान सत्य राजा वासु रामानंद हरे இதுவா कृष्ण இதான் माता நான் படிக்கணும் அது இல்ல மத்தாஜி जी 8 वन 10 ஒரு கையா நம்பர் சேஷா மட்டும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுங்க யாராவது माता जी 14.2. माता जी அது படிச்சுட்டு 251 படிச்சு அந்த ஆதி வந்து 123 Mataji, 124 சொல்லணும் 251 Mataji. 14ல ஒரே ஒரு 251 ரிக்வெஸ்ட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் யாருமே பேசாதீங்க ஜெயந்தி மாதாஜி ஒண்டி சொல்லுங்க மாதாஜி இந்த 251ல மாதாஜி அந்த ஆ ஆதி வந்து 125ல வந்து 123 ஓகே 124 ஓகே அங்க இருக்குது ஓகே ஓகே ஆதிலீல இது ஓகே நோ ப்ராப்ளம். ஸோ இது வந்து நம்ம என்ன பேசுறோம்னா நம்ம வந்து லார்ட் சேஷாவை பத்தி பேச போறோம். லார்ட் சேஷா ரைட். இப்போ இதை ஸ்டாப் பண்றேன் அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இதையும் நான் ஓவர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா ஓம் நமோ பகவதி வாசுதேவாய ஓம் தத் சத். லார்ட் சேஷான்றவர் வந்து நம்ம வந்து பாரம்பரியமா வந்து அனந்த சேஷான்றது தெரியும். அனந்த சேஷா சயனத்துல கிருஷ்ணர் இருப்பாருன்ற ஃபார்ம்ல எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் எந்த விதத்துல அவர் கிருஷ்ணருக்கு சேவை செஞ்சிருக்காருன்றத வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு க்ஷணத்திலயும் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன க்ஷணத்துல பண்ணாரு அப்படின்றத பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அதாவது கிருஷ்ணர் இங்க வரச்சே அதாவது பிரம்மாவின் ஒன் டே ஆஃப் பிரம்மால தான் கிருஷ்ணர் எவ்ரி டே ஆஃப் பிரம்மாக்கு ஒரு தடவை தான் கிருஷ்ணர் வருவார் ரைட். அப்போ அனந்த சேஷனும் வராரு. அதுவும் இல்லாம கிருஷ்ணர் எந்த அவதாரத்துல வந்தாலும் அனந்த சேஷன் வராரு. இப்போ கிருஷ்ணர் வரச்சே அனந்த சேஷன் வந்து பலராம் தான் ஒரிஜினல் ஃபீச்சர் ரைட். பலராமாவே வராரு. ஸோ கிருஷ்ணர் பிறக்கிறது 8வது குழந்தைன்னு தெரியும். அப்போ சங்கர்ஷனான்ற பேரே அவருக்கு வருது. ரெண்டு என்னன்னா நம்ம தேவிக்கு அம்மா வயிற்றுல இருந்து நம்ம ரோஹிணி அம்மா வயிற்றுக்கு அப்படியே மூவ் ஆறாரு. அப்போ பாக்குறோம் இல்லையா அப்பமே வந்து செரகேட் மதர்ஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க. ஸோ அப்போ மூவ் ஆறதுக்கு பேர் தான் ஆகர்ஷணா. ஆகர்ஷணா அட்ராக்ட். சரி அங்க வந்து அவர் கர்ப்பத்துல அட்ராக்ட் ஆனாரு அட்ராக்ட் பண்ண வச்சாருன்றதை விடுங்க. அப்போ நம்மளுக்கு என்ன லாபம் அப்படின்னா நம்மளுக்கும் ஆகர்ஷணா அதாவது நம்மளையும் வந்து பாத்தீங்கன்னா பக்தியில கிருஷ்ணர் கிட்ட ஆகர்ஷண அட்ராக்ட் ஆறாரு. இப்ப என் டிபில பாத்தீங்கன்னா ஈர்ப்பு ராசா ஈர்ப்பு கோவர்தன் ஆகர்ஷணனா ஈர்ப்பு ஈர்ப்பு. சோ ஈர்ப்பு கோவர்தனன் லீலை இருக்கு பின்னாடி ரைட். இந்த கோவர்தனன் தூக்குறதுல அட்ராக்ட் சிலர் ஆவாங்க. இதுல இந்த காட்சியை பார்த்த மீராபாய் தான் அட்ராக்ட் ஆயிட்டு மீரா அதாவது அவங்க பூர்வ ஜென்மத்துல மீராபாயா மறுபடியும் பிறந்தாங்க. இப்போ கிருஷ்ணருக்கும் நம்ம டைரக்டா அப்ரோச் ஆகிறது ரொம்ப டிஃபிகல்ட். ஒரு குரு வேணும். ஓகே இப்போ ஏன் இதை நான் சொல்றேன்னா நம்ம கரண்ட்லி பண்றது எல்லாருமே சாதன பக்தி.
வைதி சாதன பக்தி அதுனா விதி விதினா சாஸ்திரங்கள் சொல்ற ரூல்ஸை ஃபாலோ பண்ணி பண்ற பக்தி தான் நம்ம பண்றோம். இதுல வந்து நேச்சுரலி நம்மளுக்கு பிரேம இருக்கான்னு உண்மையா பார்த்தோம்னா இல்லாம இருக்கும். முக்கால்வாசி டைம் நம்ம பார்த்தோம்னா சாண்டிங் கூட பார்த்தோம்னா ஐயோ 16 நம்பரே டார்கெட் முடிக்கிற மாதிரி, இல்லைன்னா ஒரு ஆஃபீஸில் வந்து பிரியப்பட்டு வேலை செய்கிறது கொஞ்சம் பிகினிங்கில் இருக்கும். அப்புறமா வந்து எனக்கு பணம் கிடைக்கும் இன்சென்டிவ்னு பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அச்சோ வேலையை விட்டு துரத்திடுவாங்களே. ஸோ ஒருத்தருக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். அதே மாதிரி பக்தியிலையும் சிலர் வந்து எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு பண்ணுறவங்க ரொம்ப குறைச்சல் தான். பிடிச்சிருக்குன்னு பண்ணுறவங்க கூட ஸ்டார்டிங்கில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ரூலை ஃபாலோ பண்ணுன்றதா இருக்கும். பிடிச்சதை உண்டி பண்ணுறவங்க வந்து ராகாமிகா பக்தர்கள். அவங்க வந்து நம்ம ஆகவே முடியாது. அவங்க விரஜத்துல இருக்கவங்க. இப்போ இதுல ஒரு டாப் மோஸ்ட் பக்தர் யாரு அப்படின்னா ராதாராணி பார்த்திருக்கோம். அதே மாதிரி பலராம் அவர் டைரக்ட் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் கிருஷ்ணா. இவர் எல்லா விதத்திலையும் சேவை செய்யறாரு. அதனாலதான் அவர் வந்து கிருஷ்ணர் பிறக்கத்துக்கு முன்னாடி சுத்தம் பண்ற வேலையும் அவரது தான். அவர் வந்து தேவிகி அம்மா கர்ப்பத்தில் ஃபர்ஸ்ட் காட்சி அளிக்கிறார். அந்த பிளேஸ ஸ்டடி பண்ணணும். அதே மாதிரி அதுக்குள்ள அவர் நேரா இவர் வர போறாருன்னு சொல்லிட்டு அடுத்த பிளேஸ் எங்க நம்ம நந்த பாபாவோட வீடு அங்க போறாரு. ரைட், ரோஹிணி அம்மாவை கூட்டிட்டு போறச்சு அந்த கர்ப்பத்துல போய் அங்க பிறக்கிறாரு. அதனால அது உண்டு இல்லாம மழை வர அப்படிதான் இருக்காரு. ஆனாலும் கிருஷ்ணர் குழந்தையா தூக்கிட்டு போற அந்த ஃபர்ஸ்ட் டே மழை வந்த உடனே அனந்த சேஷாவா அங்கிருந்து இவர் எடுக்கிறாரு. ஸோ பலராம் தானே, பலராமெல்லாம் நாங்க கும்பிடவே மாட்டோம், நாங்க பழக்கமே இல்லை அப்படின்றவங்களும் ஆழ்ந்து பார்த்தா பலராம் நம்மளோட திவ்ய தேசத்தில் பார்த்த சாரதி டெம்பிள் சென்னையில காலமா சென்னையில இருக்கிறவங்க போயிருக்காங்களே தவிர பலராம பார்த்தது இல்லை அங்க இருக்கிறது. ஏன்னா நம்ம மனசுல இருந்தாதான் தெரியும். நம்ம மனசுல வரத்துக்கு புத்தியில இருக்கணும். அதுதான் ஞானம். பக்தி மூலமா கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறது ஒரு ஞானம் இல்லை, அதை வளர்க்கணும். அதனால்தான் அந்யாபிலாஷிதா சூன்யம்ன்றது வந்து நம்மளோட பியோர் டிவோஷனல் சர்வீஸோட ஃபார்முலா என்ன? அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணா அனுசீலனம் பக்தி உத்தமம். அந்த பக்தி உத்தமல அந்யாபிலாஷிதா சூன்யம், மற்ற ஆசைகள்லாம் ஜீரோ. ஞான கர்மானி சூன்யம் சொல்ல அனாவிருத்தம்ன்றது. ஏன்னா கிருஷ்ணரை பத்தின ஞானமும் பக்தி யோகால வருது. தெரிஞ்சுக்கிட்டா கிரேட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா தெரிஞ்சாதான் ஸ்வீட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா தெரியும். இந்த கிரேட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா தெரியப்படுத்துறது கூட பலராம் தான். இப்போ நான் பார்த்த சாரதி கோயில் சொன்னேன்ல, அங்கிருந்து எங்க டீட்டூர்னா அந்த கோயில்ல கிருஷ்ணர் ருக்மிணியை பார்த்திருக்கோம். ஆனா லெஃப்ட்ல பலராம் காட்சி அளிப்பார். அது நம்ம எவ்வளோ குதிச்சு அப்படி பார்த்தாலும் அவர் பாதி தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா எதுக்குன்னா அவ்வளவு கஷ்டம். ஆனா நம்ம பாக்குறோமே தவிர பலராம் நான் பார்த்ததே இல்லை, நான் சேவை செஞ்சதே இல்லை, இவங்க வழக்கத்துல அது இல்லவே இல்லைன்னு நினைக்கிறோம். ஏன்னா நம்ம அந்த வழக்கத்தை ஃபாலோ பண்றது இல்லை. அதனால பக்தியும் கஷ்டமா நம்மளுக்கு இருக்கு. அவர் தான் சச்சித் என்ற ரெண்டுக்குமே அவர் தான் ரெஸ்பான்சிபிள். எட்டர்னல் நாலேஜ் இந்த ரெண்டுமே கொடுக்கிறவர் அவர் தான். அதனால நம்ம தெய்வீக ஆன்மீக உலகமும் சரி, அங்க இருக்கிற டிரான்சென்டென்டல் வேர்ல்ட் தெய்வீக உலகம் ரெண்டுமே கிரியேட் பண்றவர் அவர் தான். ஸோ நான் சொன்னது அங்க பிறக்கச்சே பூலோகத்தில் இங்கேயும், வரத்துக்கு முன்னாடி அங்க நம்ம நந்த மகாராஜ் வீட்டில் ரோஹிணிமா கர்ப்பத்திலும், அதுக்கு முன்னாடியே கர்ப்பத்தில் தேவதி அம்மா இருக்கச்சையும் அனந்த சேஷாவா மழை வரைச்சே அவர் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு. ரைட், அம்பரலாவா எடுத்து கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி பல சேவைகள் செய்யறாங்க. அதுக்கோசரம் அது லிங்க் எடுத்தேன். அம்பரலாவா அங்க, அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட நகைகளை நம்ம அனுபவிக்கலாம், நம்ம பார்க்கலாம். அது வந்து மெட்டீரியல் டிசைர் இல்லைன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா அங்க இருக்கிற ஒரு நகையும் வந்து பலராம் தான். அவர் போட்டு இருக்கிற ஆங்க்லெட்ஸ்ல இருந்து, அவர் போட்டிருக்கிற மகர குண்டலத்துல இருந்து, அவர் போட்டிருக்கிற வஸ்திரங்கள்ல இருந்து, அவர் போட்டிருக்கிறார் இல்லையா அந்த பூநூல் சொல்லுவோம், அதுல இருந்து சாந்த ரசத்துல சர்வ் பண்றாரு. அவர் கேரி பண்ற அந்த எல்லாமே அந்த அம்பரலா, அப்போ குழந்தையா இருக்கச்சே அனந்த சேஷரா வர அம்பரலா உண்டு இல்ல, போட்டோல இருக்கிற அம்பரலால இருந்து எல்லாமே அவர் தான். அவர் பாதம் ஒரு சப்பல்ல இருந்து மெயினா இருக்கிற 5 ரசம் சாந்த ரசம், அந்த ரசத்தில் இங்க சேவை செய்யறாரு. அதே மாதிரி தாசிய ரசத்திலையும் நிறைய சேவை செய்வார். நம்ம பார்த்துருக்கோம், காலை பிடிச்சு விடுவாரு, அந்த சேவைகள் எல்லாம் இருக்கு. அதுக்கு நெக்ஸ்ட் ஹையர் எடுத்தீங்கன்னா சாங்கிய ரசா அப்படின்ற ஃப்ரெண்ட்ஷிப்லயும் இருக்கு. ரைட், ஃப்ரெண்ட்ஷிப்லயும் இருக்கு, அதாவது ஃப்ரெண்டா அவர் சர்வ் பண்றாரு. ஓகே, வாத்சல்ய ரசம்ன்றதுலயும் அவர் வந்து பண்றாரு. வாத்சல்ய ரசம் என்ன? பேரண்டல் ரிலேஷன்ஷிப், அதுலயும் அவர் வந்து சேவை செய்யறாரு. ரைட், ஸோ அதனால வாத்சல்ய ரசம் ஃபாதர்னால தான் சில தடவை வந்து தாமோதர் எல்லாம் ரூல் போடுவாரு, நீ வந்து கட்டி போடாத அப்படின்னா திட்டுவாரு. அப்ப வந்து ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காரு.
தாமோதர் லீலை அப்போ அம்மா கட்டி போடுறச்சே நீ எப்படி கட்டி போட முடியும் அப்படி அண்ணன். அப்ப அவங்க அம்மா உத வாங்க போறேன்னா ஓடி போயிட்டு திரும்ப கிருஷ்ணர் கிட்ட வந்து ரூல் பேசுவாரு. நான் உன்னை கைட்டி விடுறேன், கைட்டி விட்டா நீ வந்து திருடக்கூடாது. ஏன்னா அவர் வாத்சல்ய பாவம் எடுக்கிறாரு அந்த டைம். நீ வந்து திருடக்கூடாதுன்றது என்ன ரூல் போடுறது. அப்ப வந்து சில்ட்ரனுக்கு தான் நம்ம ரூல் போடுவோம், பிரதர்லி ரூல். அதை வந்து அவர் போடுறாரு. சோ இந்த ரூல். அப்புறம் வந்து நீங்க சொல்வீங்க எல்லாம் ஓகே, மாதுரியல்ல எப்படின்னா ராசா டான்ஸ்லயும் இருக்காரு, அனக மஞ்சரியா அவர் காட்சி எடுக்கிறாரு. சோ பலராம் வந்து எல்லா விதத்திலயும் சேவை செய்யறாரு. அவரால அவரோட அனந்த சேஷரா இருந்து என்ன பண்றாரு பூலோகத்தில் பாத்தீங்கன்னா, அந்த பூலோகம் தாங்கிறதே அவர்னால தான். இந்த நம்ம பாக்குறோம் இல்லையா, சேட்டலைட் பிளானட்ஸ் இதெல்லாம் தங்குறதுக்கு ரீசனும் அனந்த சேஷர் தான். சோ அதாவது பலராம் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், ரைட்? நம்ம எல்லாமே நியூட்டன் லா சொல்றோம். நியூட்டன் வந்து இன்வென்ட் பண்ணல, டிஸ்கவர் தான் பண்ணாரு. சோ இன்வென்ட் பண்ணவர் யாரு? டிஸ்கவர்னா இன்வென்ட்க்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு தொலைஞ்சு போச்சு ரிமோட், ஆல்ரெடி ரிமோட் இருக்கு என் வீட்டுல, நான் போய் தேடி கண்டுபிடிக்கிறது டிஸ்கவர். நான் உற்பத்தி பண்ணல, ரிமோட் ஆல்ரெடி இருக்கு. அதே மாதிரி எல்லா சயின்டிஸ்டும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இருக்கிறத தொலைஞ்சு போனதோ இல்ல தெரியாததோ அவங்க வந்து தெரியப்படுத்துறாங்களே தவிர இல்லாததை அவங்க கண்டுபிடிக்கல. சோ அது மாதிரி பலராம் ஆல்ரெடி நம்ம பார்க்குற கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், இல்ல நம்ம நிறைய சொல்றோம் இல்லையா, இந்த யூனிவர்ஸ் எல்லாம் சுத்துது, சேட்டலைட்ஸ் எல்லாம் சுத்துது, ஒன்னு கிளாஷ், எல்லாமே பலராமோட செயல்கள். அதனால நிறைய பேர் சொன்னாங்க, மாதாஜி இந்த டிவி சீரியல்ல எல்லாம் பலராம் தந்தி, அதெல்லாம் இல்ல, நம்மளுக்கு ஞானமே அவர் மூலமா தான் வரும். சேத்த குருவா மனசுல இருக்கிறதும் அவர்தான், நம்மளுக்கு ஒரு குருவை அனுப்புறதும் அவர்தான், ஆதி குருவும் அவர்தான். இப்போ என்ன லிங்க்னா, நம்ம எல்லாம் வைத்தி சாதனை பக்தி பண்றோம், ராகானுகா பக்தி போகணும்னா நம்மளுக்கு ராகாமிகா, அதாவது அதுல இருக்கிறவங்களோட கிரேஸ் டிசென்ட் ஆகுமா. எப்படி ஆகும்ன்றதெல்லாம் பக்கத்துல வைங்க, ஏன்னா அந்த எப்படி ஆகும்ன்ற ப்ராசஸ் தெரியாது, ஆனா ஆகும். நம்ம வைத்தி சாதனை பண்ணிட்டே இருந்தா ராகானுகா பக்தி வரணும்னா ராகாமிகா பக்தர்கள் கிட்ட இருந்து அந்த மர்சி அப்படியே டிசென்ட் ஆகும். அந்த மர்சி ஃபார்மும் நம்மளுக்கு வந்து ஈஸியா நம்ம கும்பிட்டோம்னா கிருஷ்ணரை, ஆட்டோமேட்டிக்கா மர்சி வரும், ரைட்? அப்பனா இதெல்லாம் யார் மூலமா வருது அப்படின்னு, அப்கோர்ஸ் பலராம் மூலமா தான் வரணும்னு சொல்லல, பட் பலராம் தான் ஆதி குரு. ஸோ அங்க இருந்தா எல்லாமே ஸ்டார்ட் ஆகும்ன்றதுக்கோசரம் சொல்றேன். ஸோ நம்ம பிரேமை பக்திக்கு போயிட்டு அதுக்கு முன்னாடி பாவ பக்திக்கு வந்து, அது ஏன்னா பாவ பக்தி பிரேம பக்தின்றது பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், இட்ஸ் அ மூட், இட் இஸ் நாட் அ ப்ராசஸ். அது ஒரு மூட், அது ஒரு பாவம் பண்றோம் என்ன, அது வந்து ரத்தி மூடு, ரைட்? அதுக்கு முன்னாடி தான் ப்ராசஸ். ஸோ அந்த முன்னாடி இருக்கிற ப்ராசஸ் எல்லாமே அஃப்கோர்ஸ் அந்த ரெண்டும் அவர் ஹெயில் பண்றாரு, பட் அதுக்கப்புறம் வரலாம், நம்ம இங்க இருக்கோம். அங்க போறதுக்கும் ரீசன் வந்து பலராமா தான் இருக்காரு. ஸோ அதனால நம்ம வந்து பலராம் என்ற அவரை நம்ம லைட்டா எடுத்துக்க கூடாது, அவர் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். கிருஷ்ணர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடேட்னா பலராம் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் டிவோட்டி காடேட். எல்லா விதத்திலையும் கிருஷ்ணருக்கு சேவை செஞ்சுட்டு நம்ம எப்படி சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியும் கொடுக்குறாரு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இது ஏன் நான் உங்களுக்கு சொன்னேன்னா, இந்த நிறைய பேர் புதுசா இருக்கீங்க, என்ன மாதாஜி போர் அடிக்குது மாதாஜி, எவ்வளவு தடவை மாதாஜி இது கேட்போம்னா, கேட்டாலும் நம்மளுக்கு பக்தி வரலையே, அட்லீஸ்ட் எனக்கு வரலையே அப்படின்றதாலதான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், ரைட்? இப்ப வந்து ஆதி லீலையில நம்ம பார்த்தோம், ரைட்? அவர் வந்து என்னவா எல்லாம் சர்வ் பண்றாரு அப்படின்னு. ஆதி நம்பர் என்ன மாதாஜி, நானே பாத்துக்கிறேன். 21 படிக்கவா மாதாஜி? புக்ல இருக்குது, படிக்கவா மாதாஜி? படிங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குடை, பாதுகை, படுக்கை, தலையணை, உடை, ஆசனம், வசிப்பிடம், பூணூல், சிம்மாசனம் என எல்லா வடிவங்களையும் ஏற்று அவர் சேஷ பகவான் கிருஷ்ணருக்கு தொண்டு புரிகிறார். மாதாஜி அடுத்தது 124. கிருஷ்ண சேவையின் இறுதி சேஷ நிலையை அடைந்துள்ளதால் அவர் பகவான் சேஷர் என்று அழைக்கப்படுகிறார். கிருஷ்ணரின் தொண்டிற்காக அவர் பல்வேறு வடிவங்களை ஏற்று அதன் மூலமாக அவருக்கு தொண்டு புரிகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். சோ பல வடிவங்கள் எடுக்கிறாரு. சேஷர் அடுக்கன்னா படுக்கை, ரைட்? அதனால சேஷம் என்ன போட்டிருக்க தமிழ்ல மாதாஜி? சேஷ நிலையை அடைந்துள்ளதால் அவர் பகவான் சேஷர், கிருஷ்ண சேவையின் இறுதி சேஷ நிலையை சேஷர், ரைட்? சோ அந்த ஃபார்மை எடுத்திருக்காரு. இது வந்து ஆதி 5.124, ரைட்? ஆமாங்க மாதாஜி. 5.123 124 ரெண்டுலயும் இருக்குது மாதாஜி. வெரி நைஸ், ரைட்? அண்ட் அல்டிமேட் எண்ட் ஆஃப் சர்விட்யூட், அதாவது ஹையஸ்ட். ஓகே, இந்த பேரும் நான் விட்டேன், சேஷா. அதாவது ஏன் சங்கர்ஷனான்னு சொன்னேன், லார்ட் சேஷான்றது ஏன்னா ஹையஸ்ட் எண்ட் ஆஃப் சர்விட்யூட். சர்வேசனா அவரை பீட் பண்ணி ஒருத்தர் சர்வ் பண்ணவே முடியாது.
ரைட். அவர் எந்த ஃபார்ம் வேணா எடுப்பார் சர்வ் பண்றதுக்கு. இவர் ஒண்டிதான் எல்லா ஃபார்ம்ல சர்வ் பண்றாரு. வேற யாருமே எல்லா ஃபார்ம்ல சர்வ் பண்ணவே இல்லை. இஸ் த ஒன்லி பர்சன் ஹூ சர்வ்ஸ் கிருஷ்ணா இன் ஆல் ஃபார்ம்ஸ். இவருக்கு ஈக்குவலா அப்படின்னா நீங்க சொல்லுவீங்க மாதாஜி அவங்க எடுக்கலையா, இவங்க யாருமே ஒரு ஃபார்ம் தான் எடுப்பாங்க. மல்டிபிள் ஃபார்ம்ஸ்ல சேவை செய்ய முடியாது. ஒரு ஃபார்ம்ல மல்டிபிள் சர்வீஸ் பண்ணலாம். ஆனா இவர் சர்வீஸ்க்கோசரமே ஃபார்ம் எடுத்திருக்காரு. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப பாத்தீங்கன்னா மாதுரிய பாவத்துல எடுத்தீங்கன்னா ராதாராணி வந்து சேவையும் செய்வாங்க, ரைட். ஆனா ஃபார்ம் வராது. அந்த ஃபார்ம் ராதாராணி என்ற ஃபார்ம் அங்கதான் இருக்கும். ஹையஸ்ட் பிளிஸ் சச்சித்தனம் இல்லையா, ஆனந்த பிளிஸ்ன்றது ராதாராணியோட கனெக்ஷன். உங்க நெக்ஸ்ட் அந்த டவுட் வரும்ன்றதால நான் சொல்லிட்டேன். ஸோ லார்ட் சேஷான்றவங்க வந்து பேசிக்லி அவர் வந்து ஆனா ஹையஸ்ட் அல்டிமேட் எண்ட் ஆஃப் சர்வீஸ்ன்றது வந்து ஹையஸ்ட். அதனால்தான் சேஷா என்ற பேரும் வந்திருக்கு. இப்போ நம்ம பேக் டு ராமனுடைய ஒர்ஷிப் இப்படி ஒரு இடத்துல கூட நீங்க சொல்ற கோயில தவிர வேற எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு எதனால அவருடைய இது இதாயிடுச்சு. ஸோ பேசிக்லி மாதாஜி இப்போ வந்து கிருஷ்ணரை அறிஞ்சது அவ்வளவு ஈஸி இல்லை, ரைட். இப்போ கிருஷ்ணரை போய் ரீச் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய கோயில் இருக்கு, ஒரு கோயில்னு இல்லை, எல்லா கோயிலும் இருக்கு, நம்ம பாக்குறது இல்ல. எப்பமாவது கிருஷ்ணா எந்த வடிவத்துல இருந்தாலும் கிருஷ்ணர் ஃபார்ம் இல்ல, அனந்த சேஷனா இல்லாம இருக்கவே இருக்காது. நீங்க பாருங்க, நீங்க வந்து நரசிம்மர்லயும் அனந்த சேஷர் இருக்காரு பாருங்க. நீங்க அவர் 4000 திவ்ய பிரபந்தத்துல கூட ஒரு ஸ்லோகம் வருது அது மாதாஜி. நின்றால் பக்கத்துல ஒரு திருவடியாம் இல்லாட்டி கூட ஒரு பக்கத்துல செகண்ட் ஒரு மல்லிகா இடம் மாதாஜி சொல்றாங்க, ஒரே ஒரு செகண்ட் வச்சிருக்காங்க போல. மல்லிகா மாதாஜி சொல்லுங்க. நின்றால் திருவடியாம், இருந்தால் சிம்மாசனமாம், கிடந்தால் வந்து பாம்பனையா, அந்த மாதிரி ஒரு இது இருக்கு மாதாஜி, ஒரு பாடல். அது எனக்கு சரியா ஞாபகத்து வரல. ஆனா அந்த அளவுக்கு அவர் வந்து சேவை செய்யறாரு. அதெல்லாம் பலராமனை பத்தியா மாதாஜி? ஆமா ஆமா, அவர்தான் ஏன்னா ஆதிசேஷன். ஆதிசேஷன் எப்படி பலராமர் வந்து ரெண்டும் ஒருத்தர் தானே. அவர் வந்து ஆமா. எப்படி சேவை ஆமா. செய்யறாரு. ஸோ எல்லாம் அவர் சேவை செய்யாம இருக்கவே மாட்டார். எல்லா இடத்துல ராமரா இருக்கச்சு, லக்ஷ்மணா, எல்லாத்தையுமே இப்ப நம்ம ஃபாலோ பண்றது விடுங்க. இதுக்கு முன்னாடி ஸ்ரீ சம்பிரதாயம்ல ராமானுஜா, அதனால என்ன ராம அனுஜா தம்பி, ரைட். யார் அது? லக்ஷ்மணன் யார்? பலராம். ஸோ எல்லாத்துலயுமே பலராம்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா நம்ம கவனிக்கிறது இல்லைன்றது நம்மனா நம்ம இங்க இருக்கிற இந்தியாவில தான், நம்ம இந்தியான்றோம். இதுவே நீங்க கொஞ்சம் பாலிக்கு போய் பாருங்க, அனந்த சேஷா இல்லாம அவங்க வர்ஷிப் பண்ற ஒரு பாதையிலயும் அனந்த சேஷர் இருப்பாரு. கருடர் இருக்கிற கோயிலையும் அந்த ஸ்டெப்ஸ்ல கூட அந்த ஸ்னேக் அனந்த சேஷர் உருவம் தான் இருக்கும். அவங்க வர்ஷிப் பண்றதே வந்து ஸ்னேக் கிங்கு, லார்டு ஸ்னேக்கு, பேர் கூட லார்டு டிராகன், லார்டு ஸ்னேக், இந்த மாதிரி அந்த பேர்ல தான் அவங்க வர்ஷிப் பண்ணுவாங்க பலராம அனந்த சேஷர் வடிவத்துல. ஸோ அதனால ரொம்ப அங்க போனீங்கன்னா ஃபுல்லா அங்க அது கொஞ்சம் ஒரு லெவலுக்கு அனுமான், அப்புறம் வந்து கருடர், அவங்க அந்த லெவலுக்கு அவங்க வர்ஷிப் பண்ற மாதிரி நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை, ரைட். அதே மாதிரி இன்னொரு பாத்தீங்கன்னா நம்ம எந்த இது எடுத்தீங்களானாலும், நீங்க எது வேணா எடுங்க, இவரோட ராமர் வடிவம் சரி, ராமர்லாம் பர்சன் விடுங்க, நீங்க வாமனா எந்த காட்சியிலையும் அனந்த சேஷர் இல்லாம இருக்க மாட்டாங்க. சரி மாதாஜி, வரஹா பெருமாள்னா வரஹா பெருமாள்லயும் இருக்காங்க, நம்ம கவனிக்கிறது இல்ல. இதே திவ்ய தேசம் வரஹா பெருமாள்ல பலராமும் வாமனர்ல எப்படி மனைவி. வாமனர்ல என்னவா இருக்கார் மாதாஜி? ஒன் செகண்ட் மாதாஜி, அவர் கூட. சோ இது இங்கே பாத்தீங்களே, இவர் வந்து கால் கிட்ட வரஹா பெருமாள் வந்து அவர் பாதமே வந்து ஒரு பாதத்துல வந்து அவங்க வந்து பூமாதேவியை தாங்குறாங்க இல்லையா, பிக்சர் பாத்தீங்கன்னா இன்னொரு பாதம் வந்து பலராமோட இதுலதான் உட்கார்ந்து இருக்கும். ஏன்னா தலையில இன்னொரு இன்னொரு பாதம் வீட்டுக்கு இப்படி தூக்கி வச்சிருக்க இன்னொரு பாதம் அவங்க தான். அண்ட் பலராம் பக்கத்துல அவரோட மனைவியும் இருப்பாங்க. இது வந்து நம்ம வந்து எவ்ரி டைம் பார்க்க முடியாது, சில தடவை வந்து அது பாக்குற நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். இதுவும் ஒரு திவ்ய தேசம். எங்கன்னு தெரியல, சம்பேர் திருவள்ளூர் கிட்ட இருக்கு, ரைட். சோ இது நித்திய பெருமாள் கோயில், ரைட். கல்யாண பெருமாள் கோயில், சாரி நாட் நித்திய பெருமாள், கல்யாண பெருமாள் கோயில் நிறைய பேர் போயிருப்பீங்க. அங்க அடுத்த தடவை பாருங்க, அப்படி குனிஞ்சி சாஸ்திராங்கமா நமஸ்காரம் பண்ற மாதிரி குனிஞ்சி மேல பாருங்க, ரைட். பாக்குறச்சே உங்களுக்கு இது தெரியும். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஒரு ஸ்லோகம் முடிச்சுட்டு போலாம். பிரஷின் வத்சர குண்டீச்சா பக்தா கான சங்கே பத தோரி லானா ஐஷே ஆதா பட ராங்கே. ஹரே கிருஷ்ணா. படிங்க. அதிவத்சர குண்டி சதே பக்த கண சங்கே பட்ட டோரி லங்க ஆச அதிபட்ட ரங்கே. அதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் குண்டிசா கோயில் தூய்மை செய்யப்பட்ட போது சத்யராஜரும் ராமானந்தர வசுவும் எல்லா பக்தர்களுடன் இணைந்து பேரானந்தத்துடன் பட்டுக்கயிறுகளை கொண்டு வருவர்.
ரைட், பட்டு கயிறு வந்தது அப்படின்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஏ மாதா பக்தகானா யாத்ரா தேயா இலா பக்தகானா லானா பிருந்தாவனா கேஹி கைலா. மாதாஜி நடுவுல ஒரு ஸ்லோகம் விட்டுட்டீங்க. நடுவுல ஒண்ணு ஓ விட்டுட்டீங்க சாரி மாதாஜி. மாதாஜி. ஓகே ஓகே, ரெண்டுமே படிச்சிடுறேன், ரெண்டுமே படிச்சேன். தாபே ஜெகநாதயா வசீல சிம்ஹாசனா மகாபிரபு காரே ஐலா லானா பக்தகானா. ரெண்டுமே கண்டினியூஸா அதே படிச்சிருங்க. ஜெகநாத ஜாயி வசீல சிங்காசனே மகாபிரபு கரே ஆயிலா லயா பக்தகனே. இவ்வாறாக பகவான் ஜெகநாதர் தமது கோயிலுக்கு திரும்பி சிம்மாசனத்தில் அமர்ந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது பக்தர்களுடன் இருப்பிடத்திற்கு திரும்பினார். ஹரே கிருஷ்ணன். அப்புறம் ஜெகநாதம் அங்க கிளம்பி போயிட்டாரு. சைத்தன்யா மகாபிரபுவும் வந்து அவரு டிவோட்டீஸ் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. இதுவும் படிச்சிருங்க. ஜெய் மாதா பக்தகான யாத்ரை யாத்ரா ஜெய் கைலா பக்தகான லஞ்ச விருந்தாவன கோபி கைலா. இவ்வாறாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ரத யாத்திரை நிகழ்ச்சியினை தமது பக்தர்களுக்கு காண்பித்தார். அவர்களுடன் விருந்தாவன லீலைகளையும் நிகழ்த்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்கலி என்ன, விருந்தாவனோட லீலையை அவர் வந்து இப்பவும் காட்டுறாரு அப்படின்றத பார்க்கணும். ஸோ பேசிக்கலி என்ன, அவங்க டிவோட்டிஸ் கிட்ட அடுத்தது ஆக போகுது. ரைட், ரத யாத்திரா முடிஞ்சிச்சு ஃபங்க்ஷன். விருந்தாவன் பாஸ்ட் டைம்ஸ்க்கு வந்து இனிமே இன்னும் டீட்டெயிலாக நெக்ஸ்ட் சாப்டர்ல வரும். சைத்தன்யா கோசா நிரா லீலா அனந்த ஆபாரா சாஸ்ர வதன யாரா நாயி பாயா பாரா. ಚೈತನ್ಯ ಗೋಸರೀರ ಲೀಲಾಹನಂತಹ ಬರ சகசிரவதனா ஜாரானாகி பாயபாரா. சைதன்ய மகாபிரபுவின் லீலைகள் எல்லையற்றவை, முடிவற்றவை. சகசிரவதனரானா பகவான் சேஷரால் கூட அவரது லீலைகளின் எல்லைகளை அடைய முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவ்வளவுதான், அனந்த சேஷா பார்த்துட்டோம். சேஷா ஹையஸ்ட் சர்வேட்டர், அவரால் கூட அவர் லீவலைய கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸ்ரீரூப ரகுநாதா பாதே யார ஆஷா சைத்தன்யாச்சாரி தாமிருத காஹே கிருஷ்ணதாசா. ஸ்ரீ ரூப ரகுநாத பதே ஜார ஆஷா சைத்தன்ய சரிதாமிருத கே கிருஷ்ணதாசா. ஸ்ரீ ரூப மற்றும் ஸ்ரீ ரகுநாதரின் தாமரை திருவடிகளில் வேண்டி அவர்களின் கருணையை எப்போதும் விரும்பி கிருஷ்ணதாசனாகிய நான் அவர்களது அடிச்சுவடிகளை பின்பற்றி ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்தினை விளக்குகின்றேன். விருந்தாவன லீலைகளின் அரங்கேற்றத்தையும் ஏரா பஞ்சமி யாத்திரையையும் விளக்கக்கூடிய ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 14வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹேரா பஞ்சமின்னா என்ன? அங்க ஃபுல்லா தங்கத்தாலேயே அவங்கள அலங்காரம் பண்ணிப்பாங்க. இன்னைக்கு படிச்சோம் நம்ம ஹீரா பஞ்சமியில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்கல. எதுக்கு அந்த பஞ்சமி வந்துச்சு நம்ம படிச்ச கதையில? அது என்ன பஞ்சமி 5 நாள்னா என்ன அர்த்தம்? என்ன ஆச்சு 5 நாள்? தாயார் ஜெகநாதரை பார்க்க வருவாங்க மாதாஜி. யார் அப்போ அந்த பார்க்கலாம்? வெரி நைஸ். யார் சொன்னாங்க? புஷ்ப மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி. வெரி நைஸ், படிச்சு பாருங்க. அந்த பஞ்சமின்றது லக்ஷ்மி அம்மா வந்த அந்த டைம். ஹரே கிருஷ்ணா. அதுதான் அந்த இது இந்த கதையில வந்துச்சு. சரியா? இதோட நான் முடிச்சுக்கிறேன். வாஞ்ச கல்பதருபியஸ்ட கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மேம், லைவ் ஸ்டாப்